grilled or pan fried chicken in wine sauce. Salt, butter, ginger garlic, fresh cream, wine, red wine, and little milk. Now wash the chicken, keep it like this, pierce it like this, both the sides. Apro you hammer it so that it becomes soft. Doctor avano nenachen enakku enamo adu or noble job and adu romba pidikkum enakku the site spelling da marriage DOCTOR badala A actor right. Apro the ginger garlic edutittu ginger garlic and salt, you have to rub it like this. இது ஸ்கூல் குழந்தை கூட சமைக்கலாம். இது ஸோ ஈஸி. இப்போல்லாம் இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கன் பிரெஸ்ட் சிக்கன் லெக் கிடைக்குதில்ல, இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அது மேரினேட் ஆகலாம். அது மேரினேட் ஆகிற டைமில் கட் யுவர் வெஜிடபிள்ஸ் அண்ட் கீப் 4 மஷ்ரூம் போட்டுக்கலாம், ரெட் கேப்சிகம், few beans, maybe 3 or 4 caramanis. இது வந்து சாதம், ரசம், சாம்பார் அது சாப்பிட்டா தான் ஃபுல் மீல் கிடையாது. This also makes a very good full nutritious meal. Family is very small family. Me, my husband and my 2 daughters. Husband வந்து பைலட்டாக இருக்கார். பெரிய டாட்டர் மெடிசன் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது பொண்ணு சைக்காலஜி +2 முடிச்சுட்டு இப்போ தான் காலேஜில் சேர்ந்துருக்காங்க. மஷ்ரூம்ஸை அழகாக இப்படி 2 போட்டு குக்ஸ் ஆஃப். வைன் போடக்கூடாதுன்னு நினச்சாங்க அப்படின்னா அது இல்லாமல் கூட பண்ணலாம். பட் வைன் போட்டால் என்ன ஆகும்னா யூ கெட் நைஸ் ஃப்ளேவர், ஆக்சுவலி குட் ஃப்ளேவர் கிடைக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் பாயில் வெஜிடபிள்ஸ்னும் சின்னதாக கட் பண்ணுமோ பொரியல் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். zucchini gives that crunchy taste, no? இப்போ நம்ம பாயில் பண்ண போகிறோம் வெஜிடபிள்ஸை. ஆனால் கேப்சிகம் வந்து பாயில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யூ கேன் ஜஸ்ட் சாட்டேட் இது. அதனால் அது கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அது கடைசியில் போடலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி குழக்குழன்னு ஆகிடும் இஃப் யூ பாயில் வித் த பீன்ஸ். ஓகே, பாயில் வெஜிடபிள்ஸ் பண்ணியாச்சா? அது மேரினேட் ஆகிற டைமில் யூ கேன் ஜஸ்ட் புட் லிட்டில் சால்ட் இன் திஸ் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஸ்ப்ரிங்கிள் லிட்டில் வாட்டர். ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஸ்டவ் ஒரு 2 மினிட்ஸில் அதாகிடும். மோஸ்ட் செரிஸ்ட் ரோல் இன் மை லைஃப்னு பார்த்தாக்கா டெலிவிஷன் ஸ்மால் ஸ்க்ரீனில் டெஃபினெட்லி அழகி இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிற சுந்தரின்ற ஒரு கேரக்டர். பிக் ஸ்க்ரீனில் தோ ஐ வாஸ் இன்ட்ரடியூஸ்ட் பை கே பாலச்சந்தர், அன்ஃபர்கெட்டபிள் ஃபில்ம் தில்லுமுல்லு வித் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இட்ஸெல்ஃப் வித் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ட் கமல்ஹாசன். அந்த காம்பினேஷனில் நடிச்சிருந்து அது மறக்க முடியாத படமாக இருந்தாலும் ரீசெண்டாக ஆரோகணம்ன்ற ஒரு படம் வந்து அது என்ன அப்படியே அப்லிஃப்ட் பண்ணின படம். ஆரோகணம் அண்ட் மதையானை கூப்பிட்டேன். தீஸ் ஆர் மை ஃபேவரட்ஸ். லைஃப் டைம் ரோல் ஆக்சுவலி. நம்ம ஹேமர் பண்ணியிருக்கோம்ல, சாஃப்டாக இருக்கும். அது ஒரு மூடிட்டு இப்போல்லாம் யாருக்குமே டைம் கிடையாது சமைச்சு சாப்பிட்றதே பெரிய விஷயம். அதனால் ஈஸி குக்கிங் எது இருக்குது, பாயில் பண்ணுறது, மிக்சிங் வித் சாசஸ். ஐ பிலீவ் இன் திஸ். ப்ரோட்டீன்ஸ் வேணும் அப்படின்னா ஈவன் பொட்டேட்டோ ஹேஸ் மேஷ்ட் பொட்டேட்டோஸ். பை த வே பொட்டேட்டோஸ் வந்து ஆக்சுவலி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. யூ கீப் இட் லைக் திஸ் ஃபார் இதுக்கு தான் இந்த மில்க். அது ஆகிட்டுருக்கிற டைமில் நம்ம மேஷ் பொட்டேட்டோ வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மில்க் மிக்ஸ் பண்ணி இந்த மேஷ் பொட்டேட்டோ. யாருமில்லா திரையரங்கில் ஒரு குரல் போலே நீ எனக்குள்ளே இப்படிக்கு ஓர் கடிதம் சம்திங். அது ரொம்ப பிடிக்கும். அது இதில் ஜஸ்ட் புட் லிட்டில் சால்ட் அண்ட்
little butter. போட்டு see butter fat ன்னு சொல்லுவாங்க. Fat is must for the body. கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணிட்டு what you can do, இப்போ அந்த பிளேட்ல நம்ம சர்வ் பண்ண போறோம். Put it like this. Mashed potato. Turn it off. Mashed potato பண்ணிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய். காரம் எதுவும் போடல. ஸோ இது என்ன பண்ணணும், செக் பண்ணிட்டு டெக்கரேட்டிவாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். அண்ட் green chilli is nice. It is supposed to be vitamin C. Yummy you feel. Childhood மறக்க முடியாத அனுபவம். Yes, when I was a 2-year-old child, I believe platform me and my sister were wearing the same frocks. Somehow மாறிட்டு பெட்டி மாறிடுச்சு நினைக்கிறேன். என்னை விட்டுட்டு பிக் கேங், my mother, my father, my grandmother, grandfather எல்லாருமே ட்ராவல் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டுருக்காங்க. ஸோ என்னை விட்டுட்டாங்க. ஆக்சுவலி விட்டுட்டு ட்ரெயினும் மூவ் ஆகிடுச்சு. I was on the platform standing and crying, it seems. Somebody picked me up and they recognized my sister frock. ரெண்டு குழந்தைங்க ஒரே ஃப்ராக் போட்டிருக்காங்க. அதனால தான் என்னமோ எல்லாருமே ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி திஸ் இஸ் வெரி குட். அது மட்டும் இல்லைன்னா ஆக்சுவலி நான் எங்கேயோ வளர்ந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்போது இந்த சிக்கன் ஓரளவுக்கு ஆயிருக்கு. இது சிக்கன் வெந்துச்சான்னு பார்க்குறதுக்கு யூஷுவல் ஃபோர்க்கில் ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு மாதிரி ஒரு சவுண்டு மாதிரி ஒரு நறுக்குன்னு அந்த சவுண்டு வரும் மீட்டில் போகிறது. அது வந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். ஓகே, வெஜிடபிள்ஸ் ஆகிடுச்சு. பாயில் வெஜிடபிள்ஸ் விதவுட் இது வச்சது. இப்போது இதில் யூ மஸ்ட் புட் திஸ். இது ரொம்ப வேக வேண்டாம் இல்லை, க்ரீன் பீஸ் அண்ட் இது. ஸோ இதில் யூ கீப் இட் இன் த ஸ்டவ், switch it on and salt this. Again a pinch of butter. ஒரு 2 நிமிஷம் வேணால் மூடலாம் அந்த கேப்சிகம் கொஞ்சம் வேகிறதுக்கு. பட் வெஜிடபிள்ஸ் எப்போவுமே அரைவேக்காடாக இருந்தால் க்ரன்ச்சியாக இருந்தால் இட் இஸ் டேஸ்டியர் அண்ட் இட்ஸ் ஹெல்தியர் ஆல்சோ. மை ஹாபிஸ் இஸ் நத்திங் பட் செட்டிங் த ஹவுஸ். இப்போது இப்படி இருக்கா, ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க வீடு வேறு மாதிரி இருக்கும். ஐ கீப் redoing the house and my hobby is that, setting the house. You have to put it in the serving plate. Sim பண்ணிட்டு என்ன பண்ணணும், wine, red wine எடுத்து குடிச்சிடக்கூடாது, சமைக்கணும். You have to put this fresh cream. This is an important sauce actually. This only gives the real taste. I have 2 friends, one in Colombo who is called Amara and one right now in America, Tara and a friend. In the industry, Gayatri, Devdarshini are very close friends to me. உப்பு ஏற்கனவே நம்ம அதில் இருக்குல்ல, சிக்கனில் இருக்குல்ல ஆல்ரெடி, அதனால் அது தேவைப்படாது. அவ்வளோதான், வெஜிடபிள்ஸும் ஆயிடுச்சு. Now the sauce is ready. Okay, sauce is ready now. Just pour over it. You can serve with the butter beans. I mean அது French fries வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹில் ஸ்டேஷன்ஸ், ரொம்ப பிடிக்கும் ஹில் ஸ்டேஷன்ஸ். ரீசெண்ட்லி ஐ ஹட் பீன் டு கோத்தகிரி, ஊட்டி. ஐ லைக் தட். அப்ராடுன்னு பார்த்தீங்கன்னா ஐ ஹட் பீன் டு யூரோப். ஐ லவ் தட் பிளேஸ். எஸ், food is very important topic and I love to cook. ரொம்ப பிடிக்கும் சமைக்கிறது, ரொம்ப பிடிக்கும். சமைச்சு மற்றவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். அண்ட் வெளியில் போய் சாப்பிட்றதெல்லாம் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஐ லைக் டு குக்
இன்னோவேட்டிவாக ரெசிபீஸ் டெலிவிஷனில் வெப்சைட்டில் ரெசிபீஸ் பார்ப்பேன். சம்டைம்ஸ் குக்கிங்குங்கிறது வந்து நம்மளாக அந்த ஒரு ப்ரொப்போர்ஷன் கரெக்டாக அதுக்கு அது என்னென்ன போடணுங்கிறது அந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். எனிதிங் யூ கேன் குக் அண்ட் அதுக்கு தனியாக ஏதாவது ஒரு பேர் வச்சுட்டு அதை நான் இன்வென்ட் பண்ணிவிடுவேன். மை ஃபேவரட் ஃபுட் கர்ட் ரைஸ் அண்ட் பொட்டேட்டோ ஃப்ரை. ரொம்ப பிடிக்கும். செம்ம காம்பினேஷன் அது இல்லை? ஃபேன்ஸ்க்கு பி ஹாப்பி, பி குட். நல்லது பண்ணால் நல்லதே நடக்கும், நல்லது நினச்சா நல்லதே நடக்கும், நல்லது பார்த்தா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ பி குட், stay good. That's it.